Hi friends, welcome to AJ's Gourmet. சிக்கன் பிரியாணி பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நான் குக்கரில் தான் பிரியாணி செய்ய போகிறோம். இந்த குக்கர் வந்து நல்ல கனமானது. ஸோ அப்போ நம்ம தம் போடும்போது கீழே எந்த மசாலாவும் பிடிக்காது. ஸோ ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஆயில் விட்டுருக்கோம். இதில் ஒரு 2-3 இன்ச்சு சைஸ் பட்டை, ஒரு 7-8 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்பாசி, 1/2 கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த மசாலா போதும் ஸ்பைஸு. இப்போது ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தில் 2 வெங்காயம் கட் பண்ணியிருக்கு. ஸோ அதையும் இதில் போட்டுட்டு 2 பச்சை மிளகாய். காரம் ஜாஸ்தி எடுக்கலை, காரம் நல்லா ஸ்பைஸ் வேணுங்கிறவங்க கூட ஒரு 2 மிளகாய் நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி ஒரு லைட் ப்ரௌன் கலர் வரணும். அது வரைக்கும் நல்லா சாட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ எப்போ நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கோமோ அப்போ பாஸ்மதி ரைஸை ஊற வச்சிடலாம். 2 டம்ளர், அதாவது 1/2 கிலோ அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். ஸோ இதில் இஞ்சி பூண்டு வந்து பிரியாணிக்கு எப்போவுமே பேஸ்ட்டாக மையாக அரைச்சி போடக்கூடாது. அப்படியே திரின்னு இருக்கணும், அந்த மாதிரி நம்ம அரைச்சி போடணும். ஸோ ஜிஞ்சர் கார்லிக் க்ரஷ் பண்ணி போட்டது நல்லா சாட் பண்ணி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு போட்டு நம்ம வதக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஏன்னா சென்டரில் பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும். அதனால் அப்பப்போ அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து 2 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி, 1 கை புதினா, 1 கை மல்லி இலை. இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த கீழே பிடிச்சிருந்த அந்த இஞ்சி பூண்டு அதெல்லாம் அந்த தக்காளியோட ஜூஸ் அதில் பட்டு நம்ம சாட் பண்ணி அதை கொஞ்சமாக எடுத்துடணும். இல்லைனா கீழே தம் போடும்போது அங்கே ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போது 1/2 kg சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டர்மரிக் பவுடர், மஞ்சப்பொடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்த சிக்கனை நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ அப்போ தான் பிரியாணியில் உங்களுக்கு சிக்கனில் கொஞ்சம் கலர் தெரியும், ஒரு எல்லோ கலர், இல்லைனா சிக்கன் அப்படியே ஒயிட்டாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடலாம். ஸோ இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆட் பண்ணது இந்த சிக்கனுக்கு தேவையானது. இதில் என்ன பொடியை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா 1/2 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள். எல்லா தூளுமே 1/2 டீஸ்பூன் தான். இந்த பவுட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 2-3 மினிட்ஸ் இந்த பவுடரில் இந்த சிக்கன் நல்லா கோட் ஆகணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிடலாம், இல்லைனா கீழே பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ லேசாக தண்ணி தெளித்து இதை கொஞ்சம் நேரம் ஒரு 2-3 மினிட்ஸ் இந்த மசாலாவில் நல்லா ஈவனாக கோட் பண்ணி விட்டுடலாம். ஸோ நல்லா பாயில் ஆயிடுச்சு. ஸோ கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால கொஞ்சம் டார்க்காக இருந்தது, இப்போ பிரைட் ஆகிட்டு. இப்போ இதில் நான் இந்த கப்பில் 2 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருந்தேன். இப்போ நான் ஊற்றிருக்கிறது 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ பிரியாணிலே நிறைய வெரைட்டி இருக்குது. தம் பிரியாணி, குக்கர்லேயே நம்ம ஒரே மாதிரி வைக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. இன்னொரு பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் ஃபுல்லாக தண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சம் புதினா போட்டுட்டு நம்ம ஊற வச்ச அந்த பாஸ்மதி ரைஸை அதில் போடணும். நல்லா அந்த தண்ணி கொதிச்சு வரும்போது அதுலேயே ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் விடலாம், அப்படி இல்லைன்னா நெய்னாலும் விட்டுட்டு நல்லா அதை கொஞ்சம் நம்ம பாயில் பண்ணுறோம். ஒரு 30% நம்ம இந்த ரைஸை குக் பண்ண போகிறோம், அவ்வளோதான். நல்ல பாயில் ஆனக்கப்புறவு இந்த ரைஸை போட்டுட்டு 3 to 4 மினிட்ஸ் வச்சா போதும். அதுக்கு மேலே நம்ம இதை பாயில் பண்ண வேண்டாம். ஸோ இதுக்கு தேவையான சால்ட்டையும் போட்டுடலாம்.
ஸோ சால்ட் போட்டுட்டு நம்ம அந்த வாட்டரை டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சால்ட்டு கொஞ்சம் தூக்கலாக தெரியணும். இதுதான். ஸோ ரைஸ் நல்லா 30% கிட்ட குக் ஆகிட்டு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறவு 3 to 4 minutes வச்சு நம்ம எடுத்துருக்கோம். இப்போது வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அந்த சிக்கன் அதுவும் நல்லா வெந்துட்டு 2 tumbers வாட்டர் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ சிக்கன் பாயில் ஆகிட்டு இதையும் நம்ம சால்ட் டேஸ்ட் பண்ணிடணும். எனக்கு கரெக்டாக இருக்குது. கரெக்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ரைஸுக்கும் தனியாக போட்டிருக்கோம், அதனால் சால்ட்டு கொஞ்சம் பார்த்து போடணும். இப்போ அந்த ரைஸை நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருந்தோம். அந்த ரைஸை அப்படியே இதில் மெதுவாக போட்டுருங்க. ரைஸை ரொம்ப குக் பண்ணிடக்கூடாது. பாயில் ஆனதுக்கப்புறவு வாட்டர் ஒரு பாயிலிங் டெம்பரேச்சர் வந்தக்கப்புறவு 2 to 3 minutes குக் பண்ணால் போதும். 3 to 4 minutes. இப்போது மிக்ஸ் பண்ணும்போது கரண்டியோட பின் பக்கத்து அதை வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இல்லைன்னா அரிசி உங்களுக்கு உடஞ்சிடும். நிறைய பேர் சொல்லுவீங்க, நான் பாஸ்மதி ரைஸில் வச்சாலும் கடையில் உள்ள மாதிரி உதிரியாக வரமாட்டுக்கு அப்படின்னு. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் பர்ஃபெக்டாக உதிரியாக பிரியாணி கிடைக்கும். ஸோ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதை லெவல் பண்ணி விட்டுடலாம். ஏற்கனவே 2 tumbers நம்ம ஆட் பண்ணியிருந்தோம். இப்போது நம்ம வடித்த அந்த பாஸ்மதி வடித்த அந்த கஞ்சி இருக்குதுல்ல, அந்த தண்ணியை தான் நம்ம விடுறோம். பச்சை தண்ணி விடக்கூடாது, அந்த தண்ணி தான் விடணும். அதுக்கு அளவு கிடையாது. நம்ம தண்ணி ஊற்றினக்கப்புறவு ரைஸும் தண்ணியும் சமமாக இருக்கணும். அதுதான் உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இப்போ இதை மூடிடலாம். நம்ம லிட் போட்டதுக்கு அப்புறவே நம்ம அந்த வடித்த அந்த கஞ்சி இருந்ததில் அது ஹாட்டாக இருக்கும். ஸோ அந்த பாத்திரத்தை இது மேலே வச்சு தான் நம்ம தம் போட போகிறோம். உங்களுக்கு வந்து வீடியோ சில நேரம் டிம்மாகவும் சில நேரம் நல்லா கிளியராகவும் இருந்த மாதிரி இருக்கும். ஸோ கிளைமேட் மாறுது. நான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாமே அப்படின்ட்டு நேச்சுரல் சன்லைட்டில் முன்னால் கொஞ்சம் இடம் இருக்குது, அதில் வச்சு தான் குக் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். அதனால தான் உங்களுக்கு வீடியோ கொஞ்சம் மாறி மாறி இருக்குது. ஸோ இப்போது தம் எப்படி போட்டிருந்தேன் அப்படின்னா 15 minutes சிம்மில் நல்ல சிம்மில் வச்சு தான் வச்சுருந்தேன். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. 15 minutes போதும், அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். இப்போ இதில் நல்ல ஒரு 2 டீஸ்பூனுக்கு கீ போடலாம். இது ஆப்ஷனல் தான். கீ வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிடலாம். ஸோ நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இன்னொன்று உங்களுக்கு சாதமும் அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அழகாக வரும். இந்த இப்போ பாருங்கள். இப்போவும் நம்ம கரண்டியை பின் பக்கத்தை வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். பாருங்கள், ரைஸு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்ல உதிரியாக இருக்கும். ஸோ நம்மளாலையும் பண்ண முடியும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டைலில் நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ரைஸ் இந்த மாதிரி உதிரியாக கிடைக்கும். இன்னொரு ஸ்டைலும் இருக்குது. குக்கர்லேயே அப்படியே இப்போ 2 டம்ளர்னா 4 டம்ளர் தண்ணி ஊற்றி ரைஸை போட்டு நம்ம வேக வச்சுருவோம். அதில் என்ன தான் உதிரியாக வந்தாலுமே ரைஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்று ஒட்டுற மாதிரி இருக்கும். பட் இந்த ஸ்டைலில் பண்ணிங்க அப்படின்னா இதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. வீடியோலேயே உங்களுக்கு தெரியும், ரைஸ் எதுவுமே ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ நீங்களும் இந்த பிரியாணியை செஞ்சு பாருங்கள். அதுவும் பாஸ்மதி ரைஸில் செஞ்சு பாருங்கள். சீரக சம்பா தான் நமக்கு பிரியாணினாலே ஒரு ஃப்ளேவரு. இங்கே பாருங்கள், ரைஸ் நல்லா வெந்துட்டு. பிரியாணியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும்.